Hi friends, welcome back to Malar Karthick channel. இன்னைக்கு வந்து நான் என் பர்த்டே கிஃப்ட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து என் ஃப்ரெண்ட் ஃபாரிஸ் வந்து இது தந்திருக்கா, இந்த சாக்லேட்டு. நெக்ஸ்ட் வந்து என் ஃப்ரெண்ட் அல்வீராவும் மலாலும் இந்த கார் தந்திருக்காங்க. இது என்ன கார்? இது இதுதான் காரு. இப்போ நெக்ஸ்ட் கிஃப்ட் வந்து நம்ம இது பார்க்கலாம். என் ஃப்ரெண்ட் கிஃப்ட் வாங்கிப்பா. அவள் ஆக்சுவலி என் பக்கத்தில் தான் இருக்கான். இந்த ஸ்கூல் சப்ளைஸ், ஸ்கேல், பென், பென்சில், ஹைலைட்டர், ஆல்சோ இந்த ஆல்சோ பென் கலெக்ஷன் தந்திருக்கா. ஷர்வேஷ் இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தால, கேட்டுகிட்டே இருந்தான் இது வேணும்ன்ட்டு. நெக்ஸ்ட் வந்து என் ஃபைனல் கிஃப்ட் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஜகத்து. அவள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் வந்து 6 years வரைக்கும் இருக்கேன். அவள் பர்த்டே பார்ட்டிக்குலாம் இருக்கேன். இது வந்து எனக்கு இந்த லவ் கார்ட் வாங்கி தந்திருக்கா. ஓப்பன் பண்ணலாம். கவர் போட்டிருக்காங்க. இந்த சிசர்ஸ்லாம் இருக்கு. சட்டிடாஸ் இருக்கு. ஓப்பன் பண்ணலாம். நான் சிசர்ஸ் வச்சுருக்கேன். அந்த ஹார்டாலாம் இல்லை. ஓகே, இந்த ரோப்புள் போட்டு செகண்ட் ரோப். ஓகே, இப்போ எடுக்கலாம். வாவ், ஓ ஆக்சுவலி தேர்ட் ரோப். ஓகே, வந்து சீஸியா. இங்கே வந்து ஒரு புல்லட்ஸ்லாம் இருக்கும். அது இங்கே இருக்குது நினைக்கிறேன். எல்லாம் புல்லட்ஸ் வந்து புல்லட்ஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். இங்கே ஆல்சோ 12 புல்லட்ஸ் தந்திருக்காங்க. இது டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நினைக்கிறேன். ஏன்னா இது ப்ளஸ் சொல்லுது. இங்கே எதுவே இல்லை. ஆனால் இங்கே எதுவும் தெரியுது. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ, இங்கே தான் ஒரு சீக்ரெட் கம்பார்ட்மெண்ட் வெளி போட்டிருக்காங்க. இது நம்ம எடுக்கணும். இது ஒரு பேக்கெட்டில் போட்டிருக்காங்க. நம்ம ட்ரை ஷூட் பண்ண பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணோம். சிசர்ஸ் இங்கே தான். சிசர்ஸே ஒர்க் ஆகல. ஓகே, நம்ம நடுவே. ஓகே, ஒர்க் ஆகிடுச்சு. நான் இந்த ஃபஸ்ட்டு பார்ட் கட் பண்ணிட்டேன். செகண்ட் பார்ட் கட் பண்ணலாம். இது இப்படியே ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் ஆகிடுச்சு. இப்படி எடுத்துடலாம். ஒன்றை போட்டு பார்க்கலாம் எங்கே இருக்காங்க. அங்கே இருக்கு பாரு. ஆக்சுவலி இப்படி தான் நீ அப்ளை பண்ணிவிட. இதில் போட்டு பார்க்கலாம். உனக்கு ஆக்சுவலி போடணும். கொஞ்சம் நேரம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அம்மா வந்து ஒரு 2000 ரோபாக்ஸ் வாங்கி தந்திருக்காங்க. நான் இந்த எனர்ஜி பண்டில் ரோப்ளாக்ஸ் லைவ்ஸில் வாங்க போகிறேன். எதுக்கு இந்த 2000 ரோபக்ஸ் வாங்கி கொடுத்தா? இந்த எனர்ஜி பண்டில் தான். 3, 2, 1. Purchase completed. நான் இப்போ வந்து இவ்வளோ ரோபாக்ஸஸ்க்கு பார்க்க போகிறேன். வெயிட், நான் வந்து ஹோம்க்கு போயிட்டு ஸ்கின் கேஸ் வாங்க போகிறேன். நான் வந்து வாங்கிட்டேன் எனர்ஜி பண்டில். சரி, இப்போ நான் இன்னும் 700 ரோபாக்ஸ் வச்சுருக்கேன். ஆமாம், நம்ம இந்த பலூன் பண்டில் பார்க்கலாம். ஓ, இது 500. நோ, நான் அந்த ஸ்கின் கேஸ் 2 வாங்க போகிறேன். ஒன்று வாங்க போகிறேன். ஒன்று இப்போ ஒன்று ஒருத்தி வாங்க போகிறேன். இந்த கார்னால் நம்ம டோர் ஆக்சுவலி ஓப்பன் பண்ண முடியும். இங்கே உள்ளவும் தெரியும். கீழே வச்சு காமி.
இந்த கையை விண்டோஸில் ஓப்பன் பண்ணோம், அதனால தான் அவங்க விண்டோஸ் ஓப்பன் பண்ணி தந்துருக்காங்க. இதுதான் உள்ளே இருக்குது. ஆல்சோ இது மூவ் ஆகும். நம்ம ஜஸ்ட் இப்படி பேக் ஆல்சோ இது மூவ் ஆகும். இப்படி பேக் புல் பண்ணி ஆக்சுவலி இந்த டோர்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ண முடியாது, இந்த ட்ரங்க்கும் ஓப்பன் பண்ணலாம். இங்கே என்ன வேணால் ஸ்டோர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நான் என் ஃப்ரெண்டு ஹிமானிகா என்ன தந்துருக்கா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பிளாக்ஸ் இருக்கு. பிளாக்ஸு 54 பீஸா. இதை தான் இந்த கேம் நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து அப்புறம் வந்து ஒரு பீஸாக இருக்கணும். உங்களுக்கு தெரியுது, இங்கே எங்கேயோ அவங்க டிசைனுக்கு ஏதோ ரிப் பண்ணியிருக்காங்க உள்ள காமிக்க எப்படி இருக்கும்னு. நெக்ஸ்ட் வந்து அவள் இந்த சாக்லேட் தந்திருக்கா. உங்களுக்கு தெரியுது இது வேறு வேறு ஃப்ளேவரில் இருக்குது. இது வந்து பிஸ்தா ஃப்ளேவரு. நெக்ஸ்ட்டு ஒன்று வந்து ப்ரௌன் கலரு ஹேஸ்நட் மில்க்கு. எனக்கு எல்லாரும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எல்லாரும் விஷ் பண்ணது வந்து தேங்க்யூ எல்லாரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.